பேசிக் ஹைஜீன் பாயிண்ட் நம்பர் 5. ஒர்க் பிளேஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு வந்து நமக்கு ஒரு இருமலோ தும்மலோ இல்லை கோஃப் எது வந்தாலும் இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு எம்டியான பிளேஸ் இருக்குது. நமக்கு ஒரு 2-3 செகண்ட்ஸ்க்கு முன்னாடி இருமல் தும்மல் வரப்போகுதுன்றது தெரியும். ஸோ அந்த இடத்துல போய் டக்குன்னு கீழே உட்காந்து இப்படி முகத்தை மூடிட்டு நம்ம வந்து இருமல் கோஃப் வந்தாலும் எது வந்தாலும் இது பண்ண போகிறோம். இமீடியட்டாக வாஷ்ரூம் போய்ட்டு நம்ம வந்து கையை உள்ள சானிடைசர் யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் க்ளவுஸ்லாம் மாற்றிட்டு திருப்பி நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து முகத்தை இப்படி மூடிட்டு பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ண அந்த ஒர்க்கு வேஸ்ட் ஆயிரும். ஸோ ஃபுட்டு வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த தப்பு தயவுசெய்து எதுவும் பண்ணவே பண்ணாதீங்க.